ஹலோ ஃபேமிலி, இட்ஸ் ஃப்ரைடே மார்னிங் 11 o'clock தான் வீடியோ எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணேன். லஞ்சுக்கு கத்திரிக்காய் புளிக்குழம்பு, வெண்டைக்காய் பொரியல் அண்டு பீட்ரூட் பொரியல் தான் பண்ணியிருந்தேங்க. 2 டேஸாகவே கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ரொம்ப உடம்பு சரியில்லாதனால அதுக்கு மேலே விலாக் கண்டினியூ பண்ண முடியல. சாட்டர்டேவோட விலாகும் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எனக்கு மட்டும்தான் அப்படின்னு சிகப்பரிசி புட்டு தான் பண்ணியிருந்தேங்க. கூடவே மொளாம்பழம் ஜூஸ் போட்டிருந்தேன். சாப்பிட்டு கையோட லஞ்ச் வேலையும் ஸ்டார்ட் பண்ணிடலான்னு கேரட் பீன்ஸ் மட்டும்தான் இருந்தது. பொரியலுக்காக எடுத்து வச்சுட்டு பருப்பு தண்ணியில் போட்டு ஊற வச்சுருக்கேன். ஃப்ரிட்ஜு டீப் க்ளீன் பண்ணுறதுக்காக எல்லா திங்ஸும் எடுத்து வெளியே வச்சுட்டு ஃப்ரிட்ஜுக்கு யூஸ் பண்ணுற கண்டெய்னர்ஸ், ஆர்கனைசர்ஸ் எல்லாமே வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சுருக்கேங்க. எப்போவுமே பருப்பு குக்கரில் தான் வைக்கிறோம். அன்றைக்கி சட்டியில் வச்சு பார்க்கலான்னு வச்சேன். நல்லா வெந்திருந்துச்சு. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராகவே இருந்தது. மாமியார் தேர்ஸ்டே வீடு துடைக்க வேண்டாம்னு சொன்னாங்க. அதுக்காக சாட்டர்டே தான் வீடு துடைச்சிருந்தேன். லஞ்ச் சாப்பிட்டு முடிச்சுட்டு கழுவி வச்ச ஆர்கனைசர்ஸ்லாம் எடுக்கும்போது இந்த லெட்டு மேலேருந்து கீழே விழுந்து உடஞ்சிருச்சு. இந்த மாதிரி ஒரு பொருள் இல்லை, ஒரு 2 பொருள் இல்லை, ஏகப்பட்ட பொருளை உடைச்சிட்டேன். கழுவி வச்ச எல்லாமே எடுத்து வச்சுட்டு ஈவினிங் போல் விளக்கேற்றி சாமி கும்பிட்டு தான் வெஜிடபிள்ஸ் வாங்குறதுக்காக கடைக்கு கிளம்புனேன். புதுசாக நாங்கள் இருக்க இடத்துல K2P ஃபுட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு கெஃபே ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அங்கே போயிட்டு பானிபூரி அண்டு சமோசா சாட் ஆர்டர் போட்டிருந்தோம். ஒன்று 30 rupees, இன்னொன்று 60 rupees. கொடுத்த காசுக்கு ரெண்டுமே நல்லா ஒர்த்தாக இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள். வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து அதுக்கப்புறம் தான் ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணேன். ஃபஸ்ட்டு நார்மல் வாட்டரில் துடைச்சிட்டு அதுக்கப்புறம் காலின் போட்டு துடைப்பேன். ஃப்ரிட்ஜு ஆர்கனைஸ் பண்ணும்போது ஹை குவாலிட்டியான கண்டெய்னர்ஸில் வச்சா தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு மைண்ட் செட். நான் ஃபுட்டு ஆர்டர் பண்ணி வர பாக்ஸில் கூட போட்டு வைப்பேன். எனக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ரீஃபில் பண்ண வேண்டிய ஐட்டம்ஸ் எல்லாம் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். நைட்டு டின்னருக்கு சப்பாத்தி கூட பட்டாணி பொட்டேட்டோ போட்டு ஒரு கிரேவி பண்ணியிருந்தேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.